Happy morning. I go for 3.6.3 chromosomal mutations. What is that? Chromosomal mutation 3.6.3. The word is forgot writing. Now I write what they here. 3.6.3. Okay, the chromosomal mutations. Already you know the mutation process. What is a mutations? The sudden changes of the chromosome or structure. Our physical activities, some other changes, our physical process also changes. So that name is called mutation process. So the group of gene, that name is called genome. A group of gene, that name is called genome. The genome is modified either large scale, like we go for only that particular large scale only for alternating the chromosome structure. Alternating the chromosome structure. So the chromosome mutations genome modified large scale by altering the chromosome structure. What is the chromosome structure? Or changing the chromosomal number of chromosomes. So that name is called chromosome mutation process. So chromosome mutation na or gene nariya gene form ana genome அதில் ஏதாவது மாடிஃபை லார்ஜ் ஸ்கேலாக க்ரியேட் ஆச்சுன்னா ஃப்ரூட்ஸு ஈல்டு சம்திங் ஃப்ரூட்ஸோட ஈல்டு ஆர் வெஜிடபிள்ஸு சம்திங் ஒரு இன்க்ரீஸ் ஆஃப் க்ரோத் இந்த மாதிரி இருக்கும்போது தட் இஸ் கால்டு மியூட்டேஷன். இந்த குரோமோசோம் மியூட்டேஷன் எப்படி நடந்திருக்கும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மேபி ஸ்ட்ரக்சர் மூலிமா நடந்திருக்கலாம், இல்லைன்னா நம்பர் ஆஃப் குரோமோசோம் மூலிமா சேஞ்சஸ் நடந்திருக்கலாம், சரிங்களா? தென் த லார்ஜ் ஸ்கேல் வேரியேஷன்ஸ் termed as chromosome mutation சொல்லுவோம். ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு லார்ஜ் ஸ்கேலில். ஸோ அந்த லார்ஜ் ஸ்கேலில் மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா தட் இஸ் கால்டு குரோமோசோம் மியூட்டேஷன்ஸ் ஆர் குரோமோசோம் அபரேஷன். வாட் இஸ் குரோமோசோம் அபரேஷன்ஸ்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அகைன் ஒன் டைம் ஐ சே தட் குரோமோசோம் மியூட்டேஷன்ஸ், யூ நோ த மீனிங் ஆஃப் மியூட்டேஷன்ஸ், வாட் இஸ் ஜீனோம் ஆல்சோ யூ நோ, எ குரூப் ஆஃப் எ பேர் ஆஃப் ஜீன் த டீம்ஸ் ஆஃப் ஆல்யஸ் யூ கட் டோல்ட், பட் இட் இஸ் ஜீனோம் இஸ் எ குரூப் ஆஃப் த கேரக்டர்ஸ். ஸோ த ஜீனோம் சம்திங் சேஞ்சஸ் ஆஃப் லார்ஜ் ஸ்கேல். ஸோ ஹவு டு ஃபாலோ லைக் திஸ் ஒன்லி ஃபார் ஸ்ட்ரக்சர் ஆர் நம்பர் ஆஃப் குரோமோசோம்ஸ். ஸோ த நேம் இஸ் கால்ட் வாட் இஸ் அ குரோமோசோம் மியூட்டேஷன் ப்ராசஸ். ஸோ திஸ் இஸ் அ லார்ஜ் ஸ்கேல் வேரியஸ் டேர்ம் இயர்ஸ் அ குரோமோசோம் மியூட்டேஷன்ஸ் ஆர் குரோமோசோம் அப்ரேஷன்ஸ். Okay, the name is called, that's large varieties termed change in the mutation process, that is a chromosome mutation or chromosomal aberration. As a question, chromosomal aberration, same meaning of chromosome mutations. Then what are the types given like this for chromosome mutation? Chromosome is a two types. One is a change in the number of chromosome and a change in the structure of chromosome. Very few, two, very, very easy. Number of chromosome and structure of chromosomes. Okay, changes in, then I go for now, change in the chromosome number, changes in the chromosome number. Even all the cells, like all the living cell fixed in the number of chromosome. Yeah, already human being 43 chromosomes. Sorry, 23 pairs of chromosomes. And what is that? 46 chromosomes, 23 pairs of chromosomes. And what is that? And what is a pea plant is a 14 chromosomes, the 7 pairs of chromosome. Sugar cane is a 80 chromosomes, the 40 pairs of chromosomes. So this is a fixed number of chromosomes. Nothing changes in the any natural adapted. Any natural means environment changes, whatever it is, the chromosome number, nothing changes. So the various different species, different type of species, different type of number of chromosome occupied. Yeah, clear. So the cell fixes the number of chromosomes. The various number of the chromosome species are different species is organized. The different numbers also organized in the chromosome numbers. Then some species of plants and animals, having identical number of chromosomes, but they will not similar to characters, because then some species of plant or animals having identical number of chromosome, even what I say, any two plants or any two animals, like take for chromosome number, fix the number of 16,
but it is similarly, it is totally different. It is not a similar the character. So only said it is a different characters. Clear? Puriyudhungala? Ippo plant eduthukenga, animal eduthukenga. Animal is animal na seri or particular organism pathina or chromosome number irukum. Adhe maari plant eduthina or particular organism pathina or number irukum. So idellam pathina ore equal number a kuda irukalam. Aana organism pathalukku it is a different apdigiranga. So they will not similar to the characters. Rendu ore maari characters kadaiyadhu apdigiradhu inda concept la answers. Okayla? Then after I go for hence the number of chromosomes will not differentiate the characters of species from one another, but the nature of hereditary materials. Actually the number of chromosomes is not differentiated, ore mari irukadu, ana the character species from one another to another, the nature of the hereditary materials. So the number of chromosomes patina or organism ku inor same organism a irukalam, but it is a different number of the chromosome. What is that? It is a hereditary materials. Hereditary means same materials. The number of chromosomes will not differentiate. Idhula vandu endha difference panna mudiyadhu because of the character of species from one another. Indha species irundha andha species poyirukku. Adanalu adanudi similar character dhaan solla mudiyum illaya. Adanudi differentiated find panna mudiyadhu. Idhula the same character, same materials la. But if you can go for hybrid, something changes panninalo, adhe family irukkanaala maximum the chromosome number also same. Puriyudhungala? No time solliren paarenga. Hence the number of chromosome will not differentiate the characters. Endha or characters um different panna mudiyadhu. Okayla? Ena adu similar characters from one another. Namba endha species irundhu poirukko adhe species oda total number of chromosome, number of structure of chromosome ellame eppadi irukum? Hereditary materials ah dhaan irukum abdingiranga. Seringla? Then sometimes the chromosome number of somatic cells change due to the addition or elimination. Ippa dhaan varum. Edhula chromosome ku ulla porom. இப்போ அந்த ப்ராசஸ் என்ன நடந்திருக்குன்னா சொமாட்டிக் செல்லில், வாட் இஸ் சொமாட்டிக் செல்லில் ஏதாவது சேஞ்சஸ் நடந்திருக்கலாம். சேஞ்சஸ் நடந்திருந்தா எப்படி ஒரு என்விரான்மெண்டில் ஆர் சம்திங் இல்னஸ் ப்ராசஸ் ஏதாவது நாள் மூலிமா ஒரு அடிஷனாவோ ஆர் எலிமினேஷன் அடிஷன் ஆர் எலிமினேஷன் மூலிமா நமக்கு ஏதாவது இண்டிவிஜுவலான குரோமோசோமில் நமக்கு சேஞ்சஸ் நடந்திருக்கலாம். அந்த மாதிரி இருந்தால் பேசிக் செட் ஆஃப் குரோமோசோம் சொல்ல பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ப்ளாய்டி. வாட் இஸ் இட்? ப்ளாய்டி. ஓகேங்களா? ஸோ ப்ளாய்டினா நோ டைம் சொல்லிடுற பாருங்க. ஸோ சம்டைம் என்னம்னா த குரோமோசோம் நம்பர் எப்படி இருக்கும், நம்பர் ஆஃப் சொமேட்டிக் செல்ஸில் எப்படி இருக்கும், சேஞ்ச் டியூ டு த அடிஷனில் அண்ட் எலிமினேஷனில் ஏதாவது ஒரு இண்டிவிஜுவல் பேசிக் செட் ஆஃப் குரோமோசோமில் இண்டிவிஜுவல் ப்ராசஸில் குரோமோசோம் சேஞ்சஸ் நடந்திருக்கலாம். அந்த மாதிரி பேசிக் செட் ஆஃப் குரோமோசோமில் அப்படி ப்ராசஸ் நடந்துருந்தான் தட் இஸ் கால்டு ப்ளாய்டி. வாட் இஸ் இட்? ப்ளாய்டின்னு சொல்லுவோம். ப்ளாய்டி டெஃபினேஷன் கேட்பாங்க. சொமாட்டிக் செல்லில் அடிஷன் ஆர் எலிமினேஷன் ஆஃப் இண்டிவிஜுவல் குரோமோசோம் ஆர் பேசிக் செட் ஆஃப் குரோமோசோம் தட் இஸ் அ ப்ளாய்டி அப்படிம்போம். ஸோ ஆர் நியூமரிக்கல் குரோமோசோமல் அப்ரேஷன்ஸ் அப்படின்னா இந்த ப்ளாய்டி மூலிமா டெலிஷன் நடக்கலாம் ஆர் எலிமினேஷன் நடக்கலாம். வாட் இஸ் ஆடிங் ப்ராசஸ் நடக்கலாம். ஸோ இந்த மாதிரி இல்லைன்னா ரீப்ளேஸ்மெண்ட் மெட்டீரியல்ஸும் நடக்கலாம். இந்த மாதிரி ரீப்ளேஸ்மெண்ட் மெட்டீரியல் நடந்திருந்தால் தட் இஸ் யார் மினி குரோமோசோம் ஆரிஜின் இந்த பர்டிகுலர் பிளான்ட். ஸோ தட் நேம் இஸ் கால்டு நியூமரிக்கல் குரோமோசோம் அபரேஷன்ஸ். ஓகேங்களா? அடுத்தது இப்போ ப்ளாய்டி பற்றி சொல்லியிருக்கேன். ப்ளாய்டியோட எக்ஸ்பிளனேஷன் பாருங்கள். ப்ளாய்டி பார்த்தீங்கன்னா எத்தனை டைப்ஸ்னா டூ டைப்ஸ். சாரி, வாட் ஆர் த டைப்ஸ் ஆஃப் ப்ளாய்டின்னு கேட்பாங்க. ப்ளாய்டிஸ் டூ டைப். ஒன்று வெரி சிம்பிள் தான், அன்யூ ப்ளாய்டி அண்ட் யூ ப்ளாய்டி சொல்லுவோம். இப்போ நான் அன்யூ ப்ளாய்டிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அப்புறம் அடுத்தது நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு யூ ப்ளாய்டி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவேன். சரிங்களா? அன்யூ ப்ளாய்டி என்ன பாதி எக்ஸ்பிளைன் அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் தான் போயிட்டு வரும். அதனால் கண்டினியூட்டியாக பாருங்கள். வாட் எவர் இட் இஸ் யூ கேன் லேர்ன், நீ படிக்கணும். படித்தா தான் உன்னைக்கு மார்க் வாங்க முடியும். ஓகேங்களா? இதெல்லாம் பிலோ ஆவரேஜ் அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீ இப்போ எல்லாம் ஒரு படத்தை பார்த்து நீ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்கன்னா இவர் வெரி குட் 100% தான். சரிங்களா? அதனால் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள், நிறைய படிங்க. இந்த வயசில் படிக்காமல் இந்த வயசில் படிக்க முடியாது. ஒருத்தர் கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தார், எப்படி கொடுத்துருக்காரு அப்படின்னா 12th பர்சன்ட் இப்பயே டார்ச்சர் பண்ணுறீங்கன்னா அது தப்பு கண்ணு. இப்போ உங்கள் பேரண்ட்டு வேலைக்கு போகாமல் இருந்தாங்கன்னா நீங்கள் ஏற்றுப்பீங்களா? சரி, அவங்களுக்கு இயர் ஃபுல்லாக வேலைக்கு போகிறாங்க, ஒரு 2 மந்த் அவங்க பிரேக் போடுங்களேன். அந்த சொன்ன பையனுக்கே இந்த ஒரு ஆன்சர் கொஸ்டின் கேட்குறேன் நான். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் நீங்கள் கமெண்ட் கொடுக்கும்போது
உங்களுடைய ஃப்யூச்சருக்காக தான் நாங்கள் கஷ்டப்படுற முடியும். இதில் எனக்கு என்ன எனக்கு பெனிஃபிட் இருக்குன்னு நினைக்கிறீங்க சொல்லுங்கள். இட்ஸ் ராங் வே, பார்த்துக்கோங்க. அடுத்து அன்யூப்ளாய்டு அண்ட் யூப்ளாய்டு. ஸோ அன்யூப்ளாய்டு பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ ப்ளாய்டு டூ டைப்ஸ் இல்லைங்களா. இப்போ நான் ஆல்ரெடி ஒன் டைம்ஸ் டேக் இன் த கிளாஸ் ஆஃப் குரோமோசோம் மியூட்டேஷன் வந்து வந்துடுறேன். ஸோ கொஞ்சம் எனக்கு டென்ஷன் தெரியுது, சாரிப்பா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குரோமோசோம் நம்பர், குரோமோசோம் மியூட்டேஷன் ஒரு ஜீனோமை மாடிஃபைட் பண்ணுது, லார்ஜ் ஸ்கேல் கிரியேட் பண்ணுறதுக்காக அந்த குரோமோசோம் ஸ்ட்ரக்சரு சேஞ்சிங் ஆச்சுன்னா, அந்த இடத்த ஆல்டர்னேட் ஆச்சுன்னா என்ன மாற்றம் ஏற்படும்? ஃபஸ்ட்டு வந்து குரோமோசோம் ஸ்ட்ரக்சர் சேஞ்சஸ் ஆகலாம், இனினா நம்பர் ஆஃப் குரோமோசோம் சேஞ்சஸ் நடந்திருக்கலாம் அந்த மாதிரி. ஸோ லார்ஜ் ஸ்கேலு வேரியேஷன் நடந்ததுன்னா அந்த பேருக்கு என்ன, குரோமோசோம் மியூட்டேஷன் ஆர் குரோமோசோம் அப்ரேஷன், குரோமோசோம் மியூட்டேஷன் ஆர் குரோமோசோம் அப்ரேஷன் சொல்லுவோம். ஸோ இதில் டூ டைப்ஸ் இருக்குது, ஒன்று நம்பர் ஆஃப் குரோமோசோம் அண்ட் குரோமோசோம் ஸ்ட்ரக்சர் சேஞ்ச் இந்த குரோமோசோம் ஸ்ட்ரக்சர். இதனுடைய டூ டைப்ஸு குரோமோசோம் மியூட்டேஷனோட டூ டைப்ஸு, இந்த ரெண்டை வச்சு தான் குரோமோசோம் மியூட்டேஷன் பண்ணுறாங்க. அதனுடைய சேஞ்சஸ் ஆஃப் நம்பர் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஒரு நம்பர் ஆஃப் குரோமோசோம் எல்லா லிவிங் ஆர்கானிசத்துடைய செல்லுலையும் சேம் குரோமோசோம் நம்பராக தான் இருக்கும். ஸோ அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கும், ஆனால் ஆர்கானிசத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆர்கானிசம் ஒவ்வொரு குரோமோசோம் நம்பர்ஸ் இருக்கும், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் சம் ஸ்பீசிஸும் பிளான்ட் அனிமல்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி குரோமோசோம் நம்பர் இருக்கலாம், ஆனால் அதனுடைய ஆட்டிடியூடு நம்பர் ஆஃப் அதனுடைய ஸ்ட்ரக்சரு இதெல்லாம் எப்படின்னா சிமிலராக இருக்காது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆனால் அடுத்து என்ன சொல்கிறான்னா, சேம் ஸ்பீசிஸில் நம்பர் ஆஃப் குரோமோசோமில் ஏதாவது வில் நாட் டிஃப்ரான்சியேட், எதுவும் டிஃப்ரான்சியேட் பண்ண முடியல கரெக்டாக ஸ்பீசிஸ் ஃப்ரம் ஒன் அனதர். அப்போ ஏன் அப்படின்னா அது ஹைப்ரிட் கிடையாது. நம்ம நார்மலான ஒரு ஹியூமன் பீயிங் அந்த ஹியூமன் பீயிங் வரக்கூடிய குரோமோசோம் எப்படி இருக்கும், சிமிலராக தான் இருக்க முடியும். இட் இஸ் நாட், இட் இஸ் ஏ டிஃப்ரென்சியேட் கிடையாது, இட் இஸ் நாட் டிஃப்ரென்சியேட்டட், ஓகேங்களா. பண்ண முடியாத டிஃப்ரென்சியேட், தட் இஸ் ஏ ஹெரிடிட்டரி மெட்டீரியல்ஸ். தென் ஆஃப்டர் சம்டைம் குரோமோசோம் நம்பர் பார்த்தீங்கன்னா சொமாட்டிக் செல்லில் அடிஷன் ஆர் எலிமினேஷன் ஆர் சம்திங் சப்ஸ்டியூஷன் பண்ணும்போது அந்த இண்டிவிஜுவலான குரோமோசோமில் அந்த பேசிக் செட் ஆஃப் குரோமோசோமில் சேஞ்சஸ் நடந்திருக்கலாம். தட் இஸ் கால்டு ப்ளாய்டி. இல்லைன்னா இன்னொரு பேர் என்னது, நியூமெரிக்கல் குரோமோசோம். ஏன்னா நிறைய விதமான குரோமோசோம் இன்க்ளூட் பண்ண போகிறோம். ஸோ அந்த ப்ராசஸ் மூலிமா ஏதாவது நம்ம நினைக்கக்கூடிய பிளான்ஸ் கண்டிப்பாக கிரியேட் ஆகும். ஸோ தட் நேம் இஸ் கால்டு நியூமெரிக்கல் குரோமோசோம் செலிப்ரேஷன்ஸ். தென் பல ப்ளாய்டி பார்த்தீங்கன்னா டூ டைப்ஸு, ஒன்று இது அன்யூ ப்ளாய்டி, அனனோனிசியா யூ ப்ளாய்டி. அன்யூ ப்ளாய்டி என்ன, இப்போ அதை வந்து ப்ளாய்டின் டூ டைப்ஸ் அப்படியே சொல்லிட்டேன், ஒரு டைம் படிச்சுக்கோங்க. அன்யூப்ளாய்டு என்ன அப்படின்னா, கண்டிஷன் டிப்ளாய்டு செல்ஸ் இருக்கு இல்லையா, கண்டிஷன்லாம் நமக்கு எல்லாத்துக்கும் டிப்ளாய்டு செல் தான். இது ஆல்ட்ரேட் அடிஷன் ஆகலாம் ஆர் டெலிஷன் ஆகலாம், இவ்வளோதாங்க நான் டெஃபினேஷனு. அடிஷன் ஆர் டெலிஷன் ஒன் ஆர் மோர் குரோமோசோம். இப்போ ஒரு குரோமோசோம் டெலிஷன் ஆகலாம், ஒரு குரோமோசோம் அடிஷன் ஆகலாம், இல்லை மோர் நம்பர் ஆஃப் குரோமோசோம் சேஞ்சஸ் நடந்து அடிஷன் ஆகும் ஆட் ஆகலாம், இனியும் டெலிஷன் ஆகலாம். இந்த மாதிரி குரோமோசோமில் ஆல்ட்ரேட் பண்ணும்போது அந்த ப்ராசஸ் குரோமோசோம் வந்து டெலிஷன் ஆர் அடிஷன், தட் நேம் இஸ் கால்டு அன்யூப்ளாய்டி, சரிங்களா. ஸோ அன்யூப்ளாய்டிக்கு அதர் நேம் இஸ் கால்டு ஹெட்ரோப்ளாய்டி, நோட் பண்ணிக்கிங்க, வெரி இம்பார்ட்டன்ட், சரிங்களா. ஸோ இந்த ஹெட்ரோப்ளாய்டி நல்லா தரவு பண்ணிக்கிங்க. ஸோ இந்த ஹெட்ரோப்ளாய்டி பார்த்திங்கன்னா டூ டைப்ஸ், ஒன்று வந்து ஹைப்போப்ளாய்டி, அனதர் ஒன் இஸ் ஏ ஹைப்பர் ப்ளாய்டி. ஒன் இஸ் ஏ ஹைப்போப்ளாய்டி, அனதர் ஒன் இஸ் ஏ ஹைப்பர் ப்ளாய்டி. எது ஹெட்ரோப்ளாய்டிக்கு ரெண்டு டைப் இருக்குதுன்னு, அன்யூப்ளாய்டிக்கும் ரெண்டு டைப்ஸ். அன்யூப்ளாய்டி தட் நேம் இஸ் கால்டு ஹெட்ரோப்ளாய்டி, மறந்துடாதீங்க. அன்யூப்ளாய்டி அதர் நேம் இஸ் கால்டு ஹெட்ரோப்ளாய்டி. ஹெட்ரோப்ளாய்டின்னு கேட்கலாம், இனினா அன்யூப்ளாய்டின்னு கேட்கலாம், ரெண்டுமே சேம் தான். ஸோ இதனோட வாட் ஆர் த டைப்ஸ்னா ஹைப்பர் அண்ட் ஹைப்போப்ளாய்டி, இது டூ டைப்ஸ், ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் டைப்ஸ் ஆஃப் ப்ளாய்டியோட டயக்ராம் காட்ட போகிறேன். இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸு, டூ மார்க் வரலாம், இன்னும் த்ரீ மார்க்கும் வரலாம். பப்ளிக்கில் இந்த கொஸ்டின் எதிர்பார்க்காமல் போயிடாதீங்க. வாட் இஸ் தட், ஒரு 99% இந்த கொஸ்டின் நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய அடிஷ்னல் மெத்தடில் இந்த மாதிரி குரோமோசோம் ஆட் பண்ணலாம். ஃபஸ்ட் ஒன் டைசோமி, இப்போ டைப்ஸ் ஆஃப் அன்யூப்ளாய்டி. வாட் இஸ் தட் டைப்ஸ் ஆஃப் அன்யூப்ளாய்டி டயக்ராம்ஸ், ஒன்றுமே இல்லை, நீங்கள் ஒன் ஒன் போட தெரியாது உங்களுக்கு, அது எந்த லெட்டருக்கு இது வரணும் பாருங்கள். டைசோமினா ப்ராப்பரான வரணும் நமக்கு தான், நம்மளுடைய ஆர்கானிசம் குரோமோசோம் இப்படி தான் இருக்கும். ஸோ லீனியராக இருக்குது பாருங்கள், ஒன் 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 போட்டுக்குங்க, தட் இஸ் கால்ட் டைசோமி. அடுத்து பார்த்தீங்கன்னா மோனோசோமி பாருங்கள், மோனோசோமினா ஒன்று டெலிஷன் ஆகும். எது, இதில் ஒன்று டெலிஷன் நடந்திருக்கும், இதில் டெலிஷன் வந்திருக்கும். ஸோ மூணுங்கிறது எல்லாத்துக்குமே ஈக்குவலாக மூணு வந்திருக்கும், ஆனால் அந்த பக்கம் வந்து மட்டும் தான் நான் ஒன்று ரிடியூஸ் ஆச்சுன்னா தட் இஸ் கால்ட் மோனோசோமி. அதே ரெண்டு வந்து டெலிஷன் நடந்துச்சுன்னா அது டபுள் மோனோசாமின்னு சொல்லுவோம். டூ வந்து என்ன வந்து டெலிஷன் நடந்துச்சுன்னா அது என்னது, டபுள் மோனோசுவாமி அப்படிம்போம், ஓகே மோனோசோமி. இப்போ உங்களுக்கு புரியுதா, மோனோசோமினா டூ என் மைனஸ்னா ஒன்று மட்டும் டீல் பண்ணிக்கலாமா, அதில் வந்து ரெண்டாவது காலத்தில் தான் டீல் பண்ணணும்.
அடுத்து டபுள்னு வந்தாவே அது மோனோசாமியாக டைசோமியான்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் டெலிட் பண்ணுங்கள். மோனோசாமி டபுள்லாம் ரெண்டு கேரக்டர்ஸாக அந்த ரெண்டு கேரக்டர்ஸை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா 2n-1-1 அப்படின்னு ஃபார்ம் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லிசோமி, நல்லிசோமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நில்லுன்னு அர்த்தம், ஒன்றுமே இல்லை, 2-2 கழிச்சு நான் 0 தானே கிடைக்கும். அப்போ இது ப்ராப்பராக இதுக்கு இது கிடையாது, அதனால் ரெண்டு கோடு மட்டும் போட்டுக்குங்க, இந்த பக்கம் ரெண்டு கோடு அந்த பக்கம் ரெண்டு கோடு, தட் இஸ் கால்டு நல்லிசோமி, சரிங்களா. அடுத்தது ட்ரைசோமி பாருங்கள், ட்ரைசோமின்னு பாருங்கள் 2n+1, ட்ரைசோமினா 2n+1. இப்போ 2n நம்ம சொல்லிட்டோம் ப்ராப்பரான சேஃப் டெவலப்மெண்ட் ஆகிருக்க பேர் வாட் இஸ் சார் 2n சொல்லுமா. இப்போ ஒன்று ஆட் பண்ணால் ட்ரைசோமி, 2+1 3 ட்ரைன்னு சொல்லி வச்சுக்கலாமா. ஸோ ட்ரைசோமி, அப்போ ட்ரைசோமி மட்டும் என்ன ஒன்று மட்டும் தான் ஆட் பண்ணிக்கிறாங்க, அப்போ ஒன்று மட்டும் நீ ஆட் பண்ணினா அது ட்ரைசோமி, சரிங்களா. அதே டபுள் ட்ரைசோமினா அந்த மூணாவது காலத்தில் 2 ஆட் பண்ணி தான் அது டபுள் ட்ரைசோமி. எப்படி 2n+1+1 டபுள் ட்ரைசோமி. அடுத்தது பாருங்கள் டெட்ராசோமி பாருங்கள், இப்போ டெட்ராசோமினா 2 டெட்ரானா 4 சொல்லிக்கிறோமா, அப்போ 2 இடத்த நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிவிடுங்க. டெட்ராசோமிக்கும் போது 1, 2 இதுதான் டெட்ராசோமி, இப்படி பாவம் ஆகணும் 1, 2, 3, 4 இந்த மாதிரி. ஸோ இதில் எத்தனை ஆட் பண்ணிக்கிறாங்க, 2 ஆட் பண்ணிக்கிறாங்களா, ஒரு காலம் இங்கே ஒரு காலம் அவ்வளோதான். அதே டெட்ரா பாருங்கள் பெண்டாசாமி பாருங்கள் 5 இருக்கும், அதே எப்படி ஒன்று இருக்கும் 3 கரெக்டாக ஃபஸ்ட் 2 கூட கரெக்டாக போட்டுருங்க, 3வது 4வது 5 போட்டுருங்க, 1, 2, 3, 4, 5. ஸோ தட் இஸ் கால்டு பெண்டா, ஃபெண்டா மீன்ஸ் 5. ஸோ ஹவு மச் 1, 2, 3 இருக்குது, எக்ஸ்ட்ரா 3 இருக்குது, அவ்வளோதான். ஸோ திஸ் இஸ் கால்டு வாட் இஸ் டைப்ஸ் ஆஃப் அன்யூ ப்ராடக்ட் ஸ்ட்ரக்சர், இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ ப்ளீஸ் லேர்ன் திஸ் கொஸ்டின் சன்ஸ். ஓகே, தேங்க்யூ வெரி மச். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி கேளுங்க, அதர்வைஸ் வாட் இஸ் தட் எனக்கு கமெண்ட்ஸ் வந்து கொடுங்க, கொஸ்டின்ஸ் இந்த மாதிரி கேட்ட கொடுங்க சார், எனக்கு எங்களுக்கு இது இது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுங்கன்னு கொஞ்சம் அப்படிங்கன்னா அந்த வீடியோ நான் செப்பரேட்டாக உங்களுக்கு போட்டுருவேன், ஓகேங்களா. உங்களுக்காக தான் நான் ரெடி பண்ணிட்டு வந்திருக்கேன். தேங்க்யூ.